ஹாய் ஸ்வீட் லிஸ்னஸ், உங்கள் இனியவன். உன்னை ஏன் கண்டேனோ, என்னை அறியாமல் காதல் கொண்டேனோ. நீ யார் என்று எனக்கு தெரியவில்லை. நான் காதல் கொள்ள உன் முகவரி எனக்கு தேவையில்லை. உன் முகம் பார்த்து காதல் வரவில்லை எனக்கு. உன் நல்குணங்களை பார்த்துத்தான் காதல் வந்தது எனக்கு. உன் எண்ணங்கள் அது அழகிய வானவில்லின் வண்ணங்கள். வண்ணங்கள் தீர்ந்து போகலாம், ஆனால் உன் எண்ணங்கள் தீர்வதில்லையே. என்னை கொள்ளை கொண்ட தேவதையே, என் வாழ்வில் நீ வந்துவிடு. உன்னை இரு உள்ளங்கையில் வைத்து நான் தாங்குவேன். உன் மடியில் நான் ஆசையாக தூங்குவேன். என் கண்மணியே, உன்னை காக்க இந்த உலகத்தில் சிலர் இருக்கலாம், ஆனால் உன்னை அழிக்க நான் ஒருவன்தான் இருப்பேன். கலங்காதே, உன் துன்பத்தை மட்டும் அழித்து அதில் வரும் இன்பத்தை உனக்கே பரிசளிப்பேன். இன்பம் என்றும் நீடித்திட உன் கண்ணில் நான் குடியேறுவேன். உன் துன்பத்திலும் நீ அழுது விடாதே. நண்பன் ஆகிய நான் இறந்தல்லவா போவேன். கடிதம் என்னிடம் உள்ளது, மையும் என்னிடம் உள்ளது. இந்த கடிதத்தில் நான் என்ன எழுதுவேன்? இதயமல்லவா அவளிடம் உள்ளது. என் இறைவா, இந்த இதயத்தை யாரிடமும் கொடுத்து விடாதே. மீறியும் கொடுத்தாலும் தயவு செய்து அந்த இறுதி நாள் வரை பிரித்து விடாதே. எனக்கென பிறந்தவனே, என் உயிருக்குள் கலந்தவனே, என் விழிக்கு நீ மட்டும்தான் அழகு. சாய்ந்து நிற்கும் உன் முடி அழகு, சீராக பார்க்கும் உன் விழி அழகு. சிங்கம் போன்ற உன் தாடி அழகு, அதில் மீசை அது பேரழகு. உன் உதடழகு, அதில் கற்கண்டை போல் மின்னும் உன் பற்கள் அது பேரழகு. சந்தன மரத்தில் செதுக்கி வைத்த உன் கழுத்தழகு. கட்டுமரம் போன்ற உன் உடம்பழகு. தலை கோதும் உன் விரல் அழகு, தலை கோதும் அந்த விதம் அது பேரழகு. நீ கண்ணாடி அணியும் விதம் அழகு, நீ பேசும் தமிழ் அழகு. கவிநயத்துடன் பேசும் உன் விதம் அது பேரழகு. நீ வசீகரமான அழகிய ஆண்மகன். என் விழிகளுக்கு அழகாக தெரியும் காதலன். நீ நிமிர்ந்து நடக்கையில் என்னை அறியாமல் உன்னை நான் ரசிக்கிறேன். என்னை வசியம் செய்ய பிறந்தவன் நீ. உன்னை பார்த்தால் என் கண்ணிமைகள் இமைப்பதை கூட மறக்கிறது. என்ன வசியம் செய்தாயோ, உன்னை மட்டுமே நினைக்கிறேன். உணவை கூட மறக்கிறேன். நீ என் வாழ்வில் வருவாய் என்று காத்து கிடக்கிறேன். என் வாழ்வில் வசந்தமாக வந்துவிடு. நான் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தந்துவிடு. உன்னை எனக்கென தந்துவிடு. என் உயிர் கொண்டு காப்பேன். உன்னை என் நெஞ்சில் சுமப்பேன். உனக்காக மட்டும் தினமும் பூப்பேன். என் பூவின் வாசம் அது உனக்கு மட்டும்தான். ஏன் என்றால் என் சுவாசமே நீதான் அல்லவா. என் மனம் என்னிடத்தில் இல்லை. என்னை அறியாமலே அது உன்னை தேடி வந்துவிட்டதோ. என் மனதை நீனே வைத்துக்கொள். அது என்னிடத்தில் இருப்பதை விட உன்னிடத்தில் மிகவும் இன்பமாக இருக்கின்றது. எனக்கு எதுவும் வேண்டாம் இந்த உலகத்தில், நீ மட்டும் போதும். என் அழகிய உலகம் நீ அல்லவா. நான் உன்னை மட்டும் சுத்தி வரும் நிலவல்லவா. நம் இரு மனம் சேரும் நாள்தான் எனக்கது திருமணம். உன்னை பார்த்து கொள்வது என் உரிமை அல்லவா. உன்னை விட்டு வேறெங்கும் நான் போக மாட்டேன். உன்னை நினைக்காமல் ஒரு பொழுதும் நான் வாழ மாட்டேன். என் உயிரே பிரிந்தாலும் நான் சாக மாட்டேன். நான் தான் இன்பமாக உன் நெஞ்சில் வசிக்கிறேன் அல்லவா. எனக்காக பிறந்த இனியவனே, நம்மில் துளைத்தோம். நாம் கரங்களை மட்டும் தான் பிடித்தோம். கண்மூடித்தனமாக நம்பினோம். நாம் ஓடிவிடுவோம் என்று துணிந்தோம். எதிர்ப்புகள் நிறைந்ததுதான் காதல். ஆனால் அவர்கள் எதிரிகள் அல்ல. எளிதில் சேர்ந்து விடுவோம் என்று நினைத்தோமோ. கஷ்டங்கள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் நாம் சோர்ந்து போவதில்லையே. நாம் சந்திக்கும் கணமே சோகங்கள் பறந்து போய்விடுகிறதே. காதலே பொறாமைப்படும்படி காதலிப்போம். பெற்றோர்களே, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கு வாழ வெளியில்லாமல் அல்ல, உங்களுடன் வாழ ஆசைப்படுகிறோம். நாங்கள் உங்கள் பிள்ளைகள். உங்களை பார்த்து கொள்வது எங்கள் கடமை அல்லவா. நீங்களே பெருமை கொள்ளும் விதத்தில் உங்களை பார்த்து கொள்வோம். நீங்களே எங்களை சீக்கிரமாக சேர்த்து வைத்திருக்கலாமோ என்று யோசிக்க வைப்போம்.
உங்கள் பிள்ளைகள் அல்லவா? உங்கள் குணம் எங்களிலும் உள்ளதல்லவா? உங்கள் அன்புக்கு ஏங்கும் பிள்ளைகள். என்னை நீ நேசிக்கலாம், நேசிக்காமலும் இருக்கலாம். நேசிப்பதாக நடித்து மட்டும் காயப்படுத்தி விடாதே நண்பா. உன் நினைவாக உன் நினைவுகளை அளவுக்கு அதிகமாக என்னுள் சேமித்து வைத்திருக்கிறேன். நேசிக்க இதயம் கேட்டேன், சுவாசிக்க இதயம் கொடுத்தாய். இப்போது யோசிக்கிறேன், நேசித்த இதயம் அருகில் இல்லாமல் சுவாசிப்பது எப்படி என்று. என் நெஞ்சு துடிக்கும், உன்னை காணத்தான் நடிக்கும். என் கண்ணாடி நெஞ்சை அதை கல் கொண்டு எரியாதே. அது உடைந்து போவதில் எனக்கு கவலை இல்லை. மாறாக அது உடைந்து உன்னை காயப்படுத்திவிடுமோ என்று கவலைப்படுகிறேன். என் கவலை உனக்கு புரியும். அது காதலாக மலரும். மலர்கள் தானாக நகர்வதில்லையே. நடக்கும் மலரல்லவா நீ. உன்னை பின்தொடரும் நிழலல்லவா நான். வாடா மலரே, என் வாழ்க்கையே உனதல்லவா. உன்னை பிரிந்து நான் எங்கு செல்வேன்? உன் நிழலல்லவா நான். உன்னில் தொலைந்தவன். அழகிய பெண்ணே, பிபியில் ஜொலிக்கும் உன் கண்ணை. உன் கண்களை மட்டும் கண்டிருக்கிறேன், உன் முகத்தை கண்டதில்லையே. உன் முகமும் தெரியவில்லை, உன் முகவரியும் தெரியவில்லை. உன்னிடத்தில் நான் பலமுறை பேசியிருக்கிறேன். என் தோல்வியை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். உன் தோளில் சாய ஆசை இல்லை எனக்கு. ஆனால் நீ எனக்கு தோழியானாய். பறக்கும் பறவைக்கு அதன் செல்லும் இடம் தெரியாது. அதை சுமக்கும் காட்டுக்கும் அதன் சுமை அறியாது. உன்னை நினைக்கும் மனதிற்கு உன்னை மறக்க தெரியாது. உன்னை மறந்தால் ஏனோ உயிர் வாழ முடியாது. உன்னை நரம்பென்று நினைத்தேன், என்னை நகம் என்று நினைத்து நறுக்கிவிட்டாய். உன்னை உயிர் என்று நினைத்தேன், என்னை மயிர் என்று நினைத்து நறுக்கிவிட்டாய். உன்னை மலர் என்று நினைத்தேன், என்னை நீ காகிதம் என்று நினைத்து கசக்கிவிட்டாய். உன்னை என் சுவாசம் என்று நினைத்தேன், என் சுவாசத்தை பறித்து சென்று விட்டாய். விடிந்தால் திருமணம், இரு மனம் சேர்ந்தால் தானே திருமணம். என் மனம் இங்கில்லை, என் பிணம் அல்லவா இங்கிருக்கிறது. என் மனம் அவனுடன் எப்பொழுதோ திருமணம் முடித்துவிட்டதே. என் பிணத்துடன் இன்பமாக திருமணத்தை செய்யுங்கள். உங்களால் திருமணம் மட்டும்தான் செய்ய முடியும். என் மனதை அவனிடத்தில் இருந்து உங்களால் பிரிக்க முடியாது. இனி எஞ்சிய காலங்கள் அவன் நினைப்பிலே வாழ்ந்திடுவேன். இதயம் இல்லாமல் இருந்தால் அவள் உன்னை ஏமாற்றினால் வலிக்காதல்லவா? இதயம் இருப்பதைக் கண்டு இன்பம் கொள்ளவா? அவள் என்னை ஏமாற்றியதை எண்ணி துன்பம் கொள்ளவா? இதயமே, உனக்கு தெரியாதா நான் எளிதில் உடைந்து விடுவேன் என்று? பின்பு ஏன் அவளை நம்பினாய்? ஏமாற்றுவது சிலருக்கு கைவந்த கலை. நீ ஏமாந்தது அது உன்னுடைய பிழை. பலரின் இதயம் எளிதாக நழுவிவிடும். அதை பத்திரமாக பிடித்து வையுங்கள். உனக்கென பிறந்தவளுக்கு பரிசளியுங்கள். ஏன் நடிக்கிறாய்? என்னை ஏன் பிடிக்காதது போல் கடக்கிறாய்? நீ கடக்கையில் என் இதயம் கடந்தல்லவா துடிக்கும். உன் ஒற்றை பார்வை என் மீது விழாதோ என்று. நான் உன்னை பார்க்காத பொழுது நீ என்னை பார்த்து ரசிக்கிறாய். ஆனாலும் ஏன் என்னை பிடிக்காதது போலவே நடிக்கிறாய்? என் பார்வையின் அர்த்தம் உனக்கு புரியும். உன் கண்களின் மொழி எனக்கு தெரியும். நீ மட்டும்தான் என் கண்களுக்கு மிகவும் அழகாக தெரிகிறாய். என் காதலை தினமும் உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். அதை நீ கேட்ட மறுகணமே சிரித்து அழகாக என்னை கடந்து செல்வாய். உனக்கென கிடந்து தவித்த உயிரை எடுத்து எனக்கே தருவாய். ஏன் என்றால் உயிரின் மதிப்பு உனக்கு தெரியும். உன் அழகிய நடையும் நீ உடுத்தும் அழகிய உடையும். என்னை கொள்ளை கொண்ட கனவு கண்ணியே. கனவில் காதலை சொல்லி ரசிக்கிறேன். நேரில் பேசுவதற்கு கூட தயங்கி நிற்கிறேன். என் தயக்கத்தை போக்கிவிடு. தயங்காமல் என்னிடத்தில் வந்துவிடு. நான் ஒன்றும் அந்நியன் அல்ல. உனக்காக வாழும் உன்னில் ஒருவன். உன்னை என் உயிரை கொண்டு காப்பேன், உதிரத்தில் வைத்து பார்ப்பேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்க மாட்டேன். உனக்கு தெரியாமலே உன் இதயத்தில் பிரச்சனை இருப்பதை நான் அறிந்திருந்தேன். உனக்கு சொந்தங்கள் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை. உன்னை நான் என் மனைவியாக நினைத்திருக்கிறேன். உன்னுடன் சிறிய காலங்கள் வாழ்ந்தால் அதுவே எனக்கு போதும்.
உன் இதயத் துடிப்பு நிற்கும்போது என் இதயம் உனக்குள் துடித்திருக்கும். என் இதயத்தை கொண்டு இன்பமாக வாழ்ந்திடு உன் இனியவன். பெண்ணே, உன்னை நான் வர்ணிக்கவில்லை, மெய் மறந்து உன்னை நான் வர்ணிக்கிறேனோ? உன் கூந்தல் காடு, அழகிய கிளிகளுக்கு ஒரு கூடு. மையின் நிறமோ கருப்பு, அது உன் கண்களில் ஏறினால்தான் அதற்கே சிறப்பு. உன் பால் வெள்ளை கண்ணில் வைரம் புதைந்திருப்பதை கண்டேன். ஸ்ட்ராபெரியின் போல் உன் மூக்கு, உன் மின்னும் அழகிய கன்னம் பலருக்கு கில்ல நினைக்கும் எண்ணம். சிகப்பு நிறத்தில் தங்கம், அது உன் உதட்டில் கண்டேன். ஒற்றுமை உன் பல்லில் கண்டேன். உன் குரலை கேட்டு மதிமயங்கி நின்றேன். வாடாத மலரல்லவா உன் காது, அதில் தொங்கும் தங்கத்தோடு. நீ கம்மல் இட்டதினால் உன் காதலகா? அப்படியல்ல, நீ கம்மல் இட்டதினால்தான் அந்த தங்கத்துக்கே அழகு. நிலவை தாங்கும் கழுத்து, அது ஒரு ஆபரணங்கள் இல்லாத அழகிய எழுத்து. உன் உடல் ஒரு அழகிய தீவு திடல். சந்தன மரத்தில் செதுக்கிய உன் கைகள், தேக்கு மரத்தில் செதுக்கிய உன் அழகிய கால்கள். பெண்ணே, உன் அழகிய எண்ணம் பிறரை வியக்க வைத்தது இன்னும். நாட்களை உன் விரலில் எண்ணுவதற்குத்தான் படைத்தானோ என் அழகிய காதலியே? கண்கள் பொய், காதலும் பொய். நாம் பழகிய காலங்கள் அது இருந்துவிட்டு போகட்டும். நீதான் என் உயிர் என்று மீண்டும் சொல்லிவிடேன். அது பொய்யாக இருந்தாலும் சரி, மெய்யில்தான் என் காதல் வாழவில்லை. பொய்யிலாவது என் காதல் வாழ்ந்துவிட்டு போகட்டும். ஏன் நீ மட்டும் அழகாக தெரிகிறாய்? நேரம் கிடைத்தால் யோசிப்பேன். உன்னில் என்ன குணங்களை கண்டேன்? நேரம் கிடைத்தால் சிந்திப்பேன். வசந்தம், நறுமணம், காற்று, இயற்கை, வானம், நட்சத்திரமா, நிலவா, இதில் யார் உன்னை போல் என்று நேரம் கிடைத்தால் சிந்திப்பேன். நிலவை அழகாக நான் வைத்திருந்தேன். சற்றென்று ஓடி அது மேகங்களில் மறைந்து விட்டது. மேகங்கள் கடந்து செல்லும் என்று அங்கே காத்திருந்தேன். மேகங்களும் கடந்தது. அங்கு என் நிலவை காணவில்லை. அது வேறு யாருக்கோ சொந்தமாக ஆகிவிட்டது. நான் அவனை நினைக்கும் பொழுது இதயம் உள்ளே அழுகிறது. இந்த இதயம் அற்ற உலகத்துக்கு என்ன தெரியும் இந்த காதலில் என்ன நடக்கிறதென்று? அந்தி மாலை நேரம். அவள் கண்களில் ஈரம். அவள் கண்ணில் கண்ணீரை கண்டு நான் உள்ளுக்குள் கலங்கியபடி தெருவில் நின்று சிந்தித்தேன். அவள் வீட்டில் திண்ணையில் அமர்ந்திருந்தாள். நான் கூப்பிட்டு கேட்கும் தொலைவில் அவள் இருந்தாலும், நான் அவளை கூப்பிட்டாலும் அவளுக்கு பிறவியில் இருந்து காது கேளாது. எனக்கு அவன் வீட்டின் முன்னே செல்ல தைரியமில்லை. ஒரு தலை காதல் கொண்டிருந்தேன். உங்கள் வாழ்க்கை ஒரு முறைதான். சிந்தித்து தெளிவான முடிவெடுங்கள். உன் வாழ்க்கையின் துணைவியை சரியாக தேர்ந்தெடு. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. உங்கள் மனதில் ஆழமாக பதித்து வையுங்கள். அழகை கண்டு மயங்கி விடாதீர்கள். அவள் நல்குணங்களை பார்த்து முடிவெடுங்கள். உனக்கென வந்த பெண்ணை ஒரு பொழுதும் பிறருடன் ஒப்பிட்டு பேசாதீர்கள். இருவரும் அறனும் அன்பும் கலந்து இன்பமாக வாழ்ந்திடுங்கள். காதலித்து விடலாம். காதலை கையாளுவது கடினமானது. ஒற்றை கயிறின் மீது நடப்பதுதான் காதல். ஒற்றை முடியில் உன் இதயம் தொங்கினால் அதுதான் காதல். முட்கள் நிறைந்த ரோஜா பூதான் காதல். கண்ணீர் வற்றும் நிலைதான் காதல். உன்னை சுற்றி பலர் இருந்தாலும் அவர்களிடத்தில் பேச மாட்டாய், அதுதான் காதல். உன்னை சுற்றி யாரும் இல்லாமலே வாழ நினைப்பாய், அதுதான் காதல். உச்சி வெயிலில் குளிர் காய்வாய், அதுதான் காதல். இமயமலை உச்சிக்கே போனாலும் சாதித்தது தோணாமல் போகும், அதுதான் காதல். கடலில் இருந்து முத்தை பரிசளித்தாலும் உனக்கு பிடிக்காமல் போகும், அதுதான் காதல். மலைத்துளிகள் வைரமாக சிந்தினாலும் அதை அள்ள நினைக்காது, அதுதான் காதல். உணவே இருந்தாலும் சாப்பிட மறுப்பாய், அதுதான் காதல். காதலின் உலகம் அது இருவர் மட்டும் வசித்திடும் சொர்க்கம். காதலிக்காதவர்களுக்கு அது புரியாது. உங்கள் ஏகே. காதலை தேடாதே, உண்மையாக இருந்திடு. காதல் உன்னை தேடி வரும் ஒரு நாள்.
காத்திருந்து காலங்கள் போகலாம். காலையும் மாலை நேரமாக மாறலாம். வசந்த காலம் கோடை காலமாக மாறலாம். உனக்கு பிடித்தவர்கள் உன்னை விட்டு போகலாம். உனக்கு பிடிக்காதவர்கள் உனக்கு தொல்லை கொடுக்கலாம். மாற்றங்கள் முழுவதும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. பொன்னாக மின்னும் பெண் நீதானோ? உன் எதிரில் நின்று பேச என்னால் முடியாதோ? நீ என்னை பார்க்கும் பொழுது நான் அதை பார்த்துவிட்டால் என்னை அறியாமலே உன்னிடம் வருவது ஏன்தானோ? உன் கன்னம் அது தங்கத்தினால் செய்த அழகிய கிண்ணம். ரோஜா பூவின் போல் இருக்கும் உன் உதடு காம்பில்லாமல் நடமாடும் மலரு. உன்னை பார்த்து வியக்கிறேன். உன்னை தொடத்தான் நினைக்கிறேன். உன்னை தொட்டால் மின்சாரம் பாயும் அல்லவா? நீ ஒரு அழகிய பூக்காடு. அதில் நான் ஒளிந்திருக்கிறேன். என்னை நீ தேடு. உன் பூக்களிலிருந்து தேனை அருந்த வந்தேன். இப்படி ஒரு தேனை நான் ருசித்ததில்லை என்று அங்கே மெய்மறந்து இருந்தேன். இந்த மலர்ச்சண்டு இந்த பூவண்டுக்கு சொந்தமாகுமா? உன்னை சுத்தும் எனக்கு என் உலகம் நீ அல்லவா? உங்கள் ஏகே. பெண்ணே, நாம் பூமியில் வாழப்போவது ஒரு முறைதான். பணத்தை கொண்டு மணமகனை தேடாதீர்கள். பணம் என்பது எரியும் மெழுகை போன்றது. பார்த்தால் உறுதியாக தெரியும். அது எரியும் பொழுது மிக எளிதில் கரைந்துவிடும். உண்மையாக இருப்பவனை தேர்ந்தெடு. உண்மையாக வாழ்ந்து பாருங்கள். அது சொல்ல முடியாத பேரின்பம். பெண்ணே, உன்னை விரும்பும் என்னை உன் பதிலுக்கு காத்திருக்கிறேன் உன் முன்னே. என்னை பிடிக்கவில்லை என்றால் கூறிவிடு. என் காலத்தை வீணடிக்க மாட்டேன். உன்னை பின்தொடர்ந்து என் வாழ்க்கையில் உன்னில் தொலைக்க மாட்டேன். எனக்கு பிடித்த முதல் பெண்ணும் நீதான். எனக்கு பெண்களே பிடிக்காமல் போன காரணமும் நீதான். உன்னை பார்த்த பின்பு எனக்கு வேற எந்த பெண்களும் பிடிக்கவில்லை. நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியவில்லை. உன் வருகைக்காக நான் காத்திருக்கிறேன் என் காலம் உள்ளவரை. அவள் என் கண்ணுக்கு கண்ணீரின் துளியா? இல்லை, என் கண்ணுக்கு அழகாக தெரியும் என் காதலியா? கண்கள் இரண்டும் அவளை மட்டும் பார்க்க நினைக்கிறதே. அவளுக்கு என்னை மட்டும் பிடிக்க வேண்டும் என்று. குடி பழக்கத்தை விட்டுவிட்டேன். சிகரெட்டை கசக்கி எறிந்து விட்டேன். இனி வரும் காலமாவது அவளுக்கு பிடித்தவனாக இருப்பேனா? அவள் என்னை பார்த்தும் பார்க்காமல் போகிறாள். அவளை கூப்பிட்டாலும் கேட்டும் கேட்காமல் கடக்கிறாள். கண்களே, அவளை ஏன் கண்டாய்? அவள் இடத்தில் ஏன் காதலை கொண்டாய்? உங்கள் ஏகே. ஆணுக்கும் பெண்ணுக்கும் காதலித்து விடுவது அத்தனை எளிதான காரியமில்லை. கண்களில் முள்ளை வைத்து தைப்பது போல்தான் இருக்கும் காதலின் வலி. முள் குத்தும் என்று தெரிந்தும் துறக்காமல் இருக்க முடியாது. கையில் ரோஜாவை பிடிக்க நினைத்தால் முட்கள் நிறைந்த காம்பைத்தான் பிடிக்க வேண்டும். அதையும் மிக அழுத்தமாகத்தான் பிடிக்க வேண்டும். ஏன் என்றால் பிறர் உன்னிடத்தில் இருந்து பறிக்காமல் இருக்க வேண்டும். கைகளில் இருந்து ரத்தம் சொட்டினாலும் சரி, வலிகள் இல்லாமல் இந்த பூமியில் காதலே இல்லை. உங்கள் ஏகே. ஆண்டுகள் கடந்தது. அவன் கண்ணீரை நான் கண்டதில்லை. கண்களில் தூக்கம் இருந்தும் அவன் தூங்குவதை நான் கண்டதில்லை. பிறர்கள் இடத்தில் பழகுவதற்கே யோசிப்பவர்களுக்கு எங்கு தெரியும் காதலின் வலி? வலி அது ஒரு பொழுதும் தெரிவதில்லை. ஆனால் காதலின் வலி மட்டும் கண்ணீரின் வடிவத்தில் தெரிவதுண்டு. காதலை ஒரு பொழுதும் அழிக்காதே. பிறர் கண்ணீருக்கு காரணமாக இருக்காதே. உங்கள் ஏகே. எழுத்தின் வடிவில் நீ இருந்தால் அழகாக எழுத கற்றுக்கொள்வேன். மொழியாக நீ இருந்தால் முடிந்தவரை மொழிகளை கற்றிருப்பேன். கடலாக நீ இருந்தால் நீ சேரும் இடத்தில் நான் அமர்ந்திருப்பேன். அருவியாக நீ இருந்தால் என் மீது மட்டும் விழ ஆசைப்படுவேன். தொலைபேசியில் இருந்து அவன் பழக்கம். அவன் தொலை தூரத்தில் இருந்து அவன் அழைப்பான். அதை எடுக்க அலைப்பாயும் என் மனசும். ஆறுதலாக பேசிடுவான். கண்ணே மணி என கொஞ்சிடுவான்.
நீ மட்டும்தான் அழகு என்று சொல்லிடுவான். எனக்கே தெரியாமல் என் நெஞ்சை அவன் திருடிடுவான். நீ அழகிய கள்ளி என்று சொல்லிடுவான். வார்த்தைகளில் என்னை மயக்கிடுவான். வானவில்லையே மடித்து கைகளில் கொடுத்திடுவான். நான் தூங்க நிலவை போர்வையாக மாத்திடுவான். நட்சத்திரத்தை என் அறையில் மின்னும்படி செய்திடுவான். நான் தூங்க தலைகளை கோதிடுவான். நான் தூங்கினாலும் என் தூக்கத்திலும் அவனே வந்திடுவான். சந்தர்ப்பம் கிடைத்தால் சந்திரனுக்கே கூப்பிட்டு சென்று விடுவான். என் தேவதை பிறந்த இடத்தை பார். எனக்கே நான் பிறந்த பூமியை காட்டிடுவான். உன்னை நான் என்னவென்று சொல்வேன்? என்னுடன் சேர்த்து என் கனவுக்கும் உயிர் கொடுத்த காதலனே. தனிமையில் வாழ்ந்திருந்தேன். துணையாக நீ வந்தாய். துணையாக நீ இருக்க பயம் என்ன என்று என் தனிமையை தொலைத்து விட்டேன். நாம் இன்பமாக வாழ்வோம் என்று நான் உன்னுடன் வந்துவிட்டேன். நாம் இன்பமாகத்தான் வாழ்ந்து வந்தோம். ஆனால் என்ன நேரியதோ தெரியவில்லை. என்னை அறியாமலே தூக்கத்தில் உன்னை நான் தேடினேன். நீ இல்லாததைக் கண்டு பதறி ஓடினேன். என்னை பிரிந்து எப்படி வாழ்வாய் என்று எல்லா இடமும் தேடினேன். ஆனால் நீ கிடைக்கவில்லை. நான் உன்னுடன் ஓடி வருவதற்கு முன்பு ஒன்றை கேட்டேன். நகைகளும் பணமும் எடுத்து வரவா என்று கேட்டேன். உன் அங்கமே முழுவதும் தங்கம், எனக்கு எதற்கு உன்னை மிஞ்சிய தங்கம் என்று நீ கூறினாய். நான் தான் பின்பு எதற்காவது உதவும் என்று கொண்டு வந்துவிட்டேன். இப்படி கூறினால் நான் கொண்டு வருவேன் என்று தெரிந்துதான் கூறினாயோ? என்னிடத்தில் நீ கேட்டிருந்தால் நான் அன்றே தந்திருப்பேன். அதற்கு ஏன் என்னை நீ காதலிப்பதாக ஏமாற்றினாய்? இன்று என் கண்ணீரை துடைக்க நீயும் இல்லை. என்னுடன் எப்பொழுதும் இருந்த தனிமையும் இல்லை. என் வாழ்க்கை வெறுமையாக இருப்பதைக் கண்டு புத்தி பேதலித்து நானும் நின்றேன். பாசத்தை வேஷமாக ஒரு பொழுதும் அணியாதீர்கள் நண்பர்களே.